இன்றைக்கி நியூ இயர் ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் சிக்கன் கிரேவி. இந்த சிக்கன் கிரேவி எப்படி ஈஸியாக அண்ட் குயிக்காக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட் ஆனியனை கட் பண்ணி இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வர மாதிரி எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வானலியில் நெய் ஊற்றி அதில் பட்டை, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துட்டு அதோட இஞ்சி பூண்டு மசாலா போட்டு நல்லா வதக்கிக்கணும். இதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா ரெண்டையும் அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, அதோடு இந்த பொரிச்சு வச்ச ஆனியன், அப்புறம் தக்காளி பேஸ்ட்டு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இதோட 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கணும். இதோட தயிர் 1/2 கப்பு, தேவையான அளவு உப்பு இதையும் ஆட் பண்ணி நல்லா பாயில் பண்ணிக்கணும். இப்போ இதில் சிக்கன் பீசஸ் ஆட் பண்ணி லோ ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா இதை வேக வச்சுக்கணும். இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு. சுட சுட சிக்கன் கிரேவி எடுத்து இப்போ சர்வ் பண்ணலாம்.